பாரம்பரிய சமையல். பெப்பர்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய சமையல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு பாரம்பரிய சமையல் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது ஓம ரசம். ஓம ரசம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஓமம், மிளகு, சீரகம், தனியா, துவரம்பருப்பு, புளி, பூண்டு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், இந்துப்பு, கொத்தமல்லி, கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், நெய், எண்ணெய். இப்போ ஓம ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு மூலிகை ரசம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம புளியை ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி நான் வச்சுருக்கேன். அது கூட 2 தக்காளி, நல்ல பெரிய தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை கொதிக்க வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்து உப்பு போடுறேன், நீங்கள் கல் உப்பு இருந்தால் கூட பரவாயில்ல, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கொதிக்கட்டும். இப்போ தக்காளி போட்டு இது கொதிக்க வச்சிடலாம். அது வேகட்டும். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ மஞ்சத்தூளும் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. அது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்து போடும்போது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். இன்னொரு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுக்கோங்க. பொதுவாக ரசம்னாலே நம்ம மிளகு பூண்டு ரசம் இல்லைன்னா பருப்பு ரசம் இந்த மாதிரி பண்ணியிருப்போம். இது ஓம ரசம்ன்றது ரொம்ப அந்த சளிக்கெல்லாம் நல்லது, செரிமானத்துக்கு நல்லது. ஒரு மூலிகை ரசம்னே இது சொல்லலாம். ஆனால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக அட்டகாசமாக இருக்கும். செய்கிறத பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா வெறும் வானொலியில் வறுத்துக்க போகிறோம். கொஞ்சம் ஓமம் காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக மிளகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஓமம் சேர்க்கறதுனால மிளகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகு, தனியாவை சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதை வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கலர் மாறின பிறகு நம்ம ஓமத்தை போட்டு வறுத்துக்கலாம். ஓமம் சீக்கிரம் வறுபட்டுரும், அதனால் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஓமம் நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் அளவு நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஓமத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஓமம் வெடித்து அந்த வாசனை வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. டீ ஸ்லோவாகவே இருக்கட்டும். வெடிக்க ஆரம்பிக்குது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா மண் சட்டி சூடு இருக்கிறதுனால அது அந்த சூடுலேயே இதுவாயிரும், வறுத்துரும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆறின பிறகு அரைங்க. ஆறின பிறகு நம்ம இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம பவுடர் பண்ணிக்க போகிறோம். பவுடர் பண்ணி இதில் சேர்த்து அந்த நுர வர வரைக்கும் தான், ரொம்ப கொதிக்கக்கூடாது, அந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும். இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் ரொம்ப நைஸாக பவுடர் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் குறகுறன்னு பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த துவரம்பருப்பு வாசனை, ஓமம் வாசனை, சீரகம், மிளகு எல்லாம் நல்ல வாசனை வருது. இப்போ இந்த பூண்டை தட்டி வச்சுருக்கோம். ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தூளையும் இதில் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லியை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த நுரை வரும்போது ஆஃப் பண்ணிடணும். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து ஊற்றிக்க போகிறோம். நம்ம இது இருக்கட்டும், நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் தாளிச்சிக்க போகிறோம். இது தேங்காய் எண்ணெயிலையும் நெய்லேயும் தாளிக்கும் போது அது அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம். எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்த பிறகு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ரசம் தாளிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் பெருங்காயத்தை போட்டு தாளித்து அதில் ஊற்ற வேண்டியது தான். இதில் ஊற்றிடலாம். இது நுர வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நுர வந்து ஓரம் கொதிச்ச பிறகு உடனே ஆஃப் பண்ணிடுங்க, கொதிக்கக்கூடாது. இது இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பொதுவாக நம்ம மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு ரசம் வைப்போம். இன்றைக்கி நம்ம ஓம ரசம் பண்ணியிருக்கோம். ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப ஆரோக்கியமான ஒன்று பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்க வந்து நல்ல பசி எடுக்கும். அவங்களுக்கு இதை கொடுக்கும்போது இதை சாப்பிட்டாங்கன்னா நல்லா பசிக்கும், அடிக்கடி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஆரோக்கியமான ஓம ரசம் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேறு வித்தியாசமான உணவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சசி செழியன். நன்றி, வணக்கம்.